காய்ஸ், வெல்கம் டு யோ மீடியா. காலையிலே கடுப்பா இருக்கு. அதான் எதை போட்டு மிதிச்சிட்டு இருக்கேன். வேற எதை மிதிக்கன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ காண்டா இருக்கு. ஒரு கண்டென்ட் வீடியோ எடுக்கலாம், நம்ம கேமராமேனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா ஹலோ அப்படிங்க. காலையிலேயே தூங்கினா விளங்குமா? வீடியோ எடுக்க வேற வரமாட்டேங்க. ஒரு சின்ன பையனை போட்டு வீடியோ எடுக்க வச்சிருக்கிறேன். என்ன பண்ண, என்ன வீடியோ எடுக்க ஒண்ணுமே. ஹலோ, ஆமா அப்படியா? ஓகே ஓகே, நான் வீட்டில் தான் இருக்கேன். சேம் அட்ரஸ் தான். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஓகே. ஹலோ காய்ஸ், கண்டென்ட் இல்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் காலையிலேயே மெயின் கண்டென்ட் சர்ப்ரைசிங்காக ஒரு ப்ராடக்ட் வந்திருக்கு. நம்ம ட்ரீம் ப்ராடக்ட் வந்துக்கிட்டே இருக்கு. அது என்னன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ப்ரொமோ எடுக்கலாம் வரல. சரி, ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணும்போதா எடுக்கட்டுன்னு போன் அடிச்சு கூப்பிட்டா கூட்டிட்டு என்ன நமக்கு இது என்னது சோப்பு டப்பாலாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சோப்பு டப்பா இது நம்மளோட பல நாள் கனவு. பல நாள் இல்லை, பல மாசமா பிளான் பண்ணி இப்பதான் இது ரிசீவ் ஆகிருக்கு. ஃப்ளிப்கார்ட்டில் சோப்பு டப்பாலாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நீங்க தமிழ் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க என்ன ப்ராடக்ட்னு. இப்போ ப்ராடக்ட் ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம் வாங்க. ஆமாங்க, ஐபோன் 13 நம்ம பல மாசமா பிளான் பண்ணி இப்போ ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ணி எடுத்துட்டோம். இதை நமக்கு தான் ஓபன் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துங்க, ஐபோன் 13. ஓகே, ஐபோன் 13 கூட நமக்கு யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. இது என்ன கேபிள் நம்ம வந்து பார்த்துருவோம். இது ஐபோன் கேபிள் டு டைப் சி கொடுத்துருக்காங்க. அப்புறமா இது மாதிரி ஒரு புள்ளி வச்சுருக்காங்க. சிம் ஜெக்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறமா அதை பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் கார்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு லோகோ, ஐபோன் லோகோ. ஓகே, பார்த்துக்கோங்க. வேறு எதுவும் இல்லைங்க பாக்ஸு. இது இல்லை மொபைல், இது பழைய மொபைல், ஓல்டு. இருந்தாலும் ஓல்டு இஸ் கோல்டு. இதுதான் இப்போ ரீசெண்டாக எடுத்த ஐஃபோன் 13. நல்லா தான் இருக்கும். அப்படியே ஓகே ஓகே, உன் கையாலே ஆன் பண்ணு. ப்ளூ கலர் ஃபேவரட் கலர். இப்போ நம்ம ஆன் பண்ணி நீ அப்படி சொல்லலையே என்கிட்ட. அது மட்டும் தான் கடைசின்னு சொன்னேன். சரி ஓகே, ஆன் பண்ணு. நான் கொடுத்தான் வாய் கொடுத்து கான்ஃபிகர் பண்ணி நம்ம செட் பண்ணிடலாம். நியூ ஐஃபோன் செட்டிங்ஸ் பண்ணிடலாம். இதை கட் பண்ணிடுவோம். இங்கிலீஷ் கம்ப்ளீட். எனக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறதுக்குன்னு காரணம் ஐஃபோன் 13 தாங்க. நம்ம ஐஃபோன் 13 எடுத்த மெயின் ஒன் ஆஃப் த ரீசன் வந்து கேமரா தான். அதனால் நம்ம கேமரா எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட் செக் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க.
ஓகே காய்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம பல நாள் கனவு கண்ட ஒரு பொருள் நம்ம கையில் கிடைக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் நம்ம ஆட்டம் வெறித்தனம். தேங்க்ஸ் டு ஆல். பாய் பாய்.